ஹனேதான் இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிலனில் கோர்மானோ அப்படின்ற இடத்துல தாங்க இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நீங்கள் என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆம்பியன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு ஏதோ நம்ம என்னமோ டர்க்கிக்குள்ளேயே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது. குட்டி குட்டி டைல்ஸ் வச்சு அங்கே செஞ்ச ஆர்ட் ஆகட்டும், இல்லை ஜக்ஸு பிளேட்ஸு அப்படின்னு அவங்க வச்சுருக்க பொருட்கள் ஆகட்டும், கண்டிப்பாக உங்களுக்கு அரேபியன் ஸ்டைலில் ஞாபகப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு மெனுவை பார்த்தா தலையும் புரியல வாழும் புரியல, பேர் எல்லாம் காமெடியாக தாங்க இருந்துச்சு. அப்புறம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸை படித்து தான் அது என்னென்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்பிடைசர்லேருந்து நாங்கள் ஆர்டர் பண்ண ஆரம்பித்தோம். அப்பிடைசரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹும்மூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பை வச்சு தான் அவங்க இதை செஞ்சுருக்காங்க. கூடவே ஒரு ப்ரெட்டு தருவாங்க பாருங்கள், வேறு லெவல். இந்த ப்ரெட்டு அவங்க இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்குது. அது முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயின் டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். என்ன பண்ணியிருந்தோம்னா கார்சிக் இஸ்காரா, குசு பிர்சோலா, தவுக் குஸ்பாசி அப்படின்னு லைனாக ஆர்டர் பண்ணி வச்சோம். என்னடா இவன் என்னென்னமோ பேர் சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் என்னங்க பண்ணட்டும், அங்கே இருக்கிற பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துச்சு. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, சில வார்த்தைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜில் பார்க்கும்போது சில சமயம் அது வந்து ரொம்ப காமெடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் நம்ம ஊரில் நம்ம அடிக்கடி சொல்லுவோமே, என்னடா குசு குசுன்னு பேசிக்கிட்டு அப்படின்னு. அந்த வார்த்தைக்கு டர்க்கிஷில் ஆடு அப்படின்னு அர்த்தங்க. ஒருவேளை நீங்கள் வேறு ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா கம்பெனி பொறுப்பு இல்லை, ஓகேவா? டர்க்கி ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லணுமா நீங்கள் கபாப் தாங்க. இன்ஃபேக்ட் அரேபியன் ஃபுட்ஸ் அப்படின்னு சொன்னால் நிறையவே பேருக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா கபாபாக தான் இருக்கும். கபாப்லேயே பல விதம் இருக்குது. மீட் எல்லாம் எடுத்து ஒரு பெரிய சிலிண்டர் மாதிரி செஞ்சு அதை ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணுவாங்க. அப்படியே ஸ்லோவாக குக் பண்ணுறது வந்து ஒரு வகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீட்டை வந்து குட்டி குட்டி மீட்டாக எடுத்து கம்பியில் குத்தி கறி அடுப்பு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து வச்சு குக் பண்ணுறது இன்னொரு வகை. பார்பெக்யூ மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கே அந்த விஷயந்தான் வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதுவும் இந்த சிக்கன் பீஸ்லாம் குக் பண்ணி வந்துச்சு பாருங்கள், அப்பா செம்ம சாஃப்ட் ஜூஸியாக இருந்துச்சுங்க. இந்த கபாப் நீங்கள் வேணும்னா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளேட்டில் வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். இல்லையா ரோட்டி மாதிரி அந்த ப்ரெட்டில் வச்சு ரேப் பண்ணியும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் வாங்கி தாராளமாக சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டு கிளம்பலாமா இல்லை காஃபி குடிக்கலாமா அப்படின்னு இருக்கும்போது தான் அங்கே ஒரு வித்தியாசமான ஒன்றை குக் பண்ணுறதை நாங்கள் பார்த்தோம். என்னடா அது அப்படின்னு சொல்லி போய் பேசினோம் பக்கத்தில். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது அது வந்து ஒரு விதமான ஸ்பெஷல் டர்க்கி ஸ்வீட் அப்படின்னு சொன்னாங்க. நாம தான் ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி பேப்பரில் எழுதிக்கிறதாலே சாப்பிடுவோமே, அதான் உடனே எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி ட்ரை பண்ணினோம். அதில் குறிப்பாக 2 விஷயம் நான் இங்கே சொல்லியே ஆகணும். ஒன்று கனாஃபா, இன்னொன்று பாக்லவா. அது என்னமோ தெரியலங்க, டர்க்கி ஸ்வீட்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸ்தா போட்டு வைக்கிறாங்க. டர்க்கி ஸ்டைல் குக்கிங்லேயே இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க கண்டிப்பாக. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க குக் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டை திருப்பி அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் வித்தியாசமாகவே அவங்க செய்வாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு தனி இன்ட்ரெஸ்ட்டே வந்துடும் உங்களுக்கு. இதை செய்யும்போது செஃப்பு கூட வந்து சும்மா அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் பேச்சு வாக்கில் சும்மா இல்லாமல் நம்ம பையன் என்ன பண்ணால், இன்றைக்கி டேடியோட பர்த்டே, அதான் நாங்கள் வந்து இங்கே டின்னருக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக அவங்க எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸே கொடுத்தாங்க பாருங்கள். அசந்துட்டேன். எதிர்பாராமல் ஒரு விஷயம், அதுவும் நல்ல விஷயமா இருந்தால் யாருக்கு தான் சந்தோஷம் வராது இல்லையா? ஆமாங்க, அவங்க அந்த ஸ்வீட் கொடுக்கும்போது பேக்ரவுண்டில் ஹாப்பி பர்த்டே சாங்கை போட்டு ஒரு கேண்டில் வேற வச்சு செம்மையாக ஒரு இன்ப அதிர்ச்சி பண்ணிட்டாங்க. தேங்க்ஸ் ஹனேதான். இந்த கனாஃபா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேமியா மாதிரி தாங்க இருக்குது. சேமியா வந்து கீழே ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டுட்டு நடுவில் வந்து சீஸ் போடுறாங்க. மறுபடியும் மேலே இன்னொரு லேயர் ஆஃப் சேமியா போட்டுட்டு இதை அப்படியே குக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா சுகர் சிரப்பு இதெல்லாம் ஊற்றுறாங்க. அது சாப்பிடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பிச்சு எடுக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு பிஸ்ஸா ஸ்டைல் அந்த சீஸ் எல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி வருது பாருங்கள். அது சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக ஒரு டேஸ்ட் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? போய் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாப்பாடும் பிடிக்கும். ஸோ இப்போது நான் உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். ஸோ வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம்.